Hi friends, Sunday afternoon lunch workல முடிச்சதும் நானும் பாப்பாவும் போய் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டோம். ஏன்னா நாளைக்கு அவளுக்கு ஸ்கூல் இருக்கதால மார்னிங் நமக்கு தலை குளிக்க வைக்க முடியாது. சோ இப்பவே ஹேர் வாஷ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு நல்லா ஹேரை வாஷ் பண்ணிட்டு நல்லா தவட்டி விட்டுட்டேன். சோ அப்பதான் அவளுக்கு கொஞ்சம் கோல்டு பிடிக்காம இருக்கும். நல்லா கிளீனா காய வச்சு விட்டுட்டேன். ஆல்ரெடி எல்லாரும் சாப்பிட போயிட்டாங்க. நான் தான் லேட்டு, சீக்கிரமா சாப்பிடலாம்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு கிளிப்பை போட்டுட்டு சாப்பிட வந்துட்டேன். இன்னைக்கு லஞ்சுக்கு சிம்பிளா ஒயிட் ரைஸ் சிக்கன் குழம்பு. நான் சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள ஹஸ்பண்ட் போய் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. ஏன்னா நாளையில இருந்து பாப்பாக்கு ஸ்கூல் இருக்கு. ஒரு 2-3 டேஸ்க்கு வந்து ஸ்நாக்ஸ் கொடுத்து அனுப்புறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. சோ ஃப்ரூட்ஸ் எல்லாம் அந்த பாஸ்கெட்ல நல்லா தொடச்சிட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு பாக்குறதுக்குள்ள தம்பியும் தூங்கிட்டு இருந்தான். சோ அவனை கொண்டு போய் படுக்க வச்சுட்டு அவன் விளையாண்டு டாய்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கிற ஹால்ல இருந்து அவன் முழிச்சிருந்தா எடுத்து வைக்க விட மாட்டான். சோ அதனால தூங்குற டைம்ல எல்லா டாய்ஸையும் எடுத்து வச்சுட்டு டிவி டேபிள்ல கொஞ்சம் டஸ்டா இருந்துச்சு. சோ அதெல்லாம் தொடச்சி எடுத்துலாம்னு சொல்லிட்டு ஒரு சாஃப்ட் கிளாத் எடுத்துட்டு வந்து அதெல்லாம் தொடச்சி எடுத்துட்டு கையோட டிவி பேக் சைட்ல இருக்க டஸ்டையும் நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். இப்படிதான் என்னோட டே இருந்துச்சு. உங்களோட டே எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. Bye.